ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரீமியரோட டில்ட்டிங் வெட் கிரைண்டரை தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம நார்மலாக வாங்குகிற வெட் கிரைண்டருக்கு இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு, அதே மாதிரி இதோட ப்ரைஸ், இதோட அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் என்னங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா இதோட பெஸ்ட்டு அட்வான்டேஜே என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்பேக்டாக இருக்குது, ரொம்ப சின்னதாக இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா ஈஸியாக நம்ம மேலே இருக்க ட்ரம்மை எடுத்துக்க முடியும். கீழே அந்த பிக்சர் எல்லாமே காமிச்சிருப்பாங்க. அதேமாதிரி மேலே பார்த்திங்கன்னா ஜஸ்ட் லைஃப் ஸ்டைல்னு போட்டிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா வந்து டேபிள் டாப் டில்ட்டிங் கிரைண்டர்னு போட்டிருப்பாங்க. ஸோ 2-3 பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இமேஜஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அடுத்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு சில இமேஜஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. இது பார்த்திங்க அப்படின்னா வந்து நம்ம வாங்கியிருக்கிறது வந்து ஒரு மெரூன் கலர் மாதிரி. பட் ஆனால் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒயிட் கலர் இருக்குது. ஸோ இது 2-3 கலரில் அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். வேணால் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அமேசான்லேயோ இல்லை வேறு ஃப்ளிப்கார்ட்லேயோ இல்லை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாருங்கள். நான் அமேசானோட லிங்க் மட்டும் கொடுத்துருக்கேன். ஏன்னா இப்போது 2-3 வெப்சைட்டில் கம்பேர் பண்ணுறப்போ அமேசானில் கம்மியாக இருந்துச்சு. 5725 ரூபா அதில் போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக அந்த லிங்க்கை மட்டும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதில் போய்ட்டு அந்த மாடலை காப்பி பண்ணி மற்ற வெப்சைட்டில் வேணாலும் போய் போட்டு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இதில் இப்போ ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து எம்ஆர்பி வந்து 8200 மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதோட வோல்டேஜ் பார்த்திங்கன்னா 220லேருந்து 240 வோல்ட் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. 2 லிட்டர் கிரைண்டர் இது. ஆக்சுவலாக இதோட ஃப்ரீயாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு கப்பும் ஒரு சின்னதாக ஒரு மிக்சர் மாதிரி ஒரு ஸ்பூன் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த பிளாஸ்டிக்கில் நார்மலாக இருக்குமே கிரைண்டரில் அது கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எம்ஆர்பிக்கும் நம்ம கொடுத்துருக்க ரேட்டுக்கும் வந்து நிறைய டிஃப்ரென்ஸு. ஸோ நீங்கள் வந்து லோக்கலில் வாங்குறீங்க அப்படின்னா வந்து அந்த ரேட்டை பார்த்து வாங்க. ஸோ ஆல்சோ அவைலபிள் இன் ஆப்ஷனல் அட்டாச்மெண்ட்ஸ்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த தேங்காய் திருவி அதெல்லாம் வந்து வேணும்னா நம்ம வாங்கிக்கலாம். ஸோ அமேசான்லேயே கூட அது அவைலபிள் இருந்துச்சுன்னு செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணலாம். ஸோ இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து அதோட கவர் கொடுத்துருக்காங்க. சைடில் பார்த்திங்கன்னா வாரண்டி கார்டு. ஸோ இது யூசர் மேனுவல், வாரண்டி கார்டு எல்லாமே இதுதான். நான் வந்து டேரெக்டாக வந்து ஆன்லைன்லேருந்து வாங்கினதுனால எனக்கு இதெல்லாம் எதுவுமே கொடுக்கல ஆக்சுவலாக. இப்போ நீங்கள் லோக்கலில் வாங்கினீங்க அப்படின்னா வந்து இந்த வாரண்டி கார்டெலாம் ஃபில் பண்ணி வரும். நம்ம ஏதோ கம்ப்ளைண்ட்னா கூட லோக்கலில் கேட்டுக்க முடியும். இப்போ ஆன்லைனில் கம்ப்ளைண்ட்னா நீங்கள் வந்து ப்ரீமியரோட சர்வீஸ் சென்டர் எங்கே இருக்குதுன்னு நீங்கள் முதல்ல செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதுதான் இதோட ஓவரால் செட்டப்பு. மேலே ஒரு கேப் வருது, அது கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டோனு ட்ரம்மு, கீழே வந்து மோட்ரு, அடியில் வந்து ஸ்டாண்டு. ஸோ இது சிம்பிளாக இருக்குது ரொம்ப. அதே மாதிரி இது பார்த்திங்கன்னா இதுதான் வாரண்டி கார்டு. எனக்கு வந்து வாரண்டி கார்டு ஃபில் பண்ணல, டேரெக்டாகவே அவங்க கொடுத்துட்டாங்க ஆக்சுவலாக. இந்த மேலே இருக்க அந்த மூடியை பார்த்திங்க அப்படின்னா வந்து அது ஃபைபர் மாதிரி ஒரு மெட்டீரியல் இருக்குது. நான் அதை அப்புறம் காமிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நான் சொன்னேன்னா அந்த கப்பு வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்கன்னு. ஸோ இந்த கப்பு ஒன்று ஃப்ரீ. அதே மாதிரி அந்த மிக்சர் ஒன்று கொடுத்துருப்பாங்க, ஒரு ஸ்டிக்கு ஒன்று. ஸோ இதுதான் அந்த மிக்சர் ஸ்டிக்கு. இது அந்த ஸ்பூன் மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஈஸியாக வந்து சைடில் இருக்க மாவெல்லாம் எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ இதை இந்த பக்கம் வச்சிடலாம். இப்போ நம்ம இதை எடுத்து வெளியில் வச்சிட்டோம். இந்த ட்ரம்மை பார்த்திங்க அப்படின்னா வந்து காம்பேக்டாக இருக்குது. சைஸை வந்து பார்த்திங்கன்னா அகலம் வந்து நார்மலாக இருக்க 2 லிட்டர் கிரைண்டரோட இது கொஞ்சம் அகலம் கம்மியாக இருக்குது. பட் ஆனால் ஹைட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா இது நீட்டு வாக்கில் இருக்குது. இதை வெளியில் எடுத்துகிட்டு இப்போ இதையும் வெளியில் எடுக்கலாம். ஸோ இது வெயிட்டு பார்த்திங்க அப்படின்னா வந்து ரொம்ப வெயிட்லாம் இல்லை. நீங்கள் வந்து அடியில் ஒரு மோட்ரு இருக்கா அப்படிங்கிற டவுட்டே வருது. இது பார்த்திங்கன்னா சின்னதாக வந்து ஒரு ஃபனல் மாதிரி இருக்குது இதோட செட்டப்பு. அவ்வளோதான் இதோட செட்டப்பு. இப்போ நம்ம நார்மல் கிரைண்டர் வச்சுருக்கோம் அப்படின்னா நிறையா ஸ்பேஸ் ஆக்குப்பை பண்ணோம். இது பார்த்திங்க அப்படின்னா வந்து அந்த கீழே இருக்க டைல்ஸே பார்த்திங்கன்னா வந்து 1.25க்கு 1.25 அதுக்குள்ளாரையே வந்து வந்துடுது. ஸோ இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா 1:1 சைஸுக்கு தான் வந்து டோட்டலாகவே இது இடத்த ஆக்குப்பை பண்ணுது. இந்த பட்டனுமே பார்த்திங்க அப்படின்னா வந்து சிம்பிளாக ஆன் ஆஃப் மட்டும் கொடுத்துருக்காங்க. வேறு எந்த ஒரு ஆப்ஷனுமே இதில் கிடையாது. நீங்கள் ஆன் பண்ணால் ஓடும், ஆஃப் பண்ணால் நிற்கிது, அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த ஒரு செட்டப்பு பவரோ இல்லைன்னா வந்து வேறு எதுவும் வந்து எமர்ஜென்சி ட்ரிப்பரோ அது மாதிரிலாம் எதுவுமே கொடுக்கல. இண்டிகேஷன் லைட்டு கூட கொடுக்கல. ஸோ இது ப்ரீமியர் லைஃப் ஸ்டைல். இந்த மாடலோட பேர் டில்ட்டிங் கிரைண்டர்னு போட்டிங்கனாலே அதுதான் வரும். இதோட மெயின் அட்வான்டேஜே இந்த புஷ் கேப்பு, லாக் நாப் தான். ஸோ புஷ் கேப் ஒன்றுமே இல்லை. நீங்கள் இந்த சைடில் இருக்க ஒரு பட்டன் மாதிரி இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த கிரைண்டரை கவுத்துனா தான் டில்ட் ஆகும். ஸோ கவரும் ஃபுல் அண்ட் ஃபுல்லு, அப்படி இல்லைன்னா அப்படியே இருக்கும். இந்த லாக் நாப் ஒன்றுமே இல்லை. சில பேர் வந்து இந்த ஸ்டாண்டிங் பொசிஷன்லேயே வச்சு யூஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து இந்த லாக் நாப்பை ஃபுல் டைட் பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து அவங்க ஸ்டாண்டிங் பொசிஷனில் வச்சு நார்மலாக கிரைண்டர் மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டில்ட் பண்ணி தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. இல்லைனா வந்து நார்மலாக வந்து டில்ட்டிங் மாதிரி இருக்கிறப்போ என்னன்னா ஒரு சில பேருக்கு புதுசாக யூஸ் பண்ணுறப்போ அது வந்து ஒரு ஆடுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி வேணாம், எனக்கு நார்மலாகவே வேணும் அப்படின்னா லாக் நாப் மாதிரி கூட வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும் லைஃப் டைமுக்கு.
அதே மாதிரி இப்போ வயசானவங்க யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னாலுமே அது வந்து எந்த ஒரு கஷ்டமுமே இல்லை. ஈஸியாக வந்து அவங்க வந்து அதை புஷ் பண்ணிவிட்டு இழுத்தாங்க அப்படின்னா வந்துடுது. பட் ஆனால் என்ன ஒன்றுனா ஆரம்பத்தில் வந்து பார்க்குறப்போ ஃபுல் லோடடாக இருக்கப்போ இது கவுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். பட் ஆனால் அது கவுரில் நானுமே வந்து ஃபுல் லோடு வச்சுமே செக் பண்ணி பார்த்தோம். ஸோ எந்த ஒரு இதுலேயுமே கவுரில் ஆக்சுவலாக. இதில் வந்து மேலே பார்த்திங்கன்னா வந்து சின்னதாக வந்து எழுதியிருக்காங்க இந்த மாதிரி வந்து இது நார்மலாக எல்லா கிரைண்டரையும் கொடுத்துருக்க மாதிரி ஒரு வார்னிங் தான். ஸோ இந்த இடத்த வந்து ஈரமாக்க வேணாங்கிற மாதிரி போட்டிருக்கு. ஸோ வாட்டராக நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா வந்து ஃபுல்லாக தண்ணி இன்னி ஊற்றி இந்த இடத்த கழுவிட வேணாம், ஜஸ்ட்டு தொடச்சி மட்டும் வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா கீழே வந்து டேரெக்டாக மோட்ரு இருக்கிறதுனால நீங்கள் தண்ணி இன்னி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா வந்து அது டேரெக்டாக அதில் தான் போகும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜஸ்ட் அந்த புஷ் நாபை கிளிக் பண்ணோன்னே பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக அது வந்து கீழே வருது அப்படின்ட்டு. நீங்கள் வந்து எந்த ஸ்டேட்டில் வந்து விடுறீங்களோ அந்த நாபை அதே பொசிஷனில் வந்து அது லாக் ஆகிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணிட்டு விட்டேன், இப்படி கவுந்ததுக்கப்புறம் திரும்ப அது லாக் ஆகிட்டு இப்போ இது உள்ளார வந்து அந்த கல் அதே மாதிரி பக்கத்தில் பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரீயாக கொடுத்துருந்த எல்லாத்தையுமே நான் அப்படியே வச்சுருக்கேன். ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. இன்கேஸ் நீங்கள் வந்து ஃபுல் லோட் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து ப்ராப்பராக அந்த ஸ்ட்ரைட்டான டேரெக்ஷனில் இருக்குது. பட் ஆனால் நீங்கள் வந்து ஃபுல் லோடில் இருக்கப்போது நீங்கள் வெயிட்டை அந்த புஷ் நாபை அழுத்திக்கிட்டு நீங்கள் இழுத்திங்கன்னா தான் கீழே வருது. ஸோ சடனாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து டேரெக்டாக இது வந்து கிரவுண்ட் லெவல் வரைக்கும் வருது, அது கீழே போக மாட்டுது. நீங்கள் ஸ்டாண்ட் இருக்குல்ல அந்த எலிவேஷனுக்கு வருது, கரெக்டாக ஈக்குவலான அந்த எலிவேஷனில் இருந்துட்டு அதோட நின்றுடுது. ஸோ அது கீழே போகிறதில்ல. நீங்கள் திரும்ப அகைன் இதை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் மேலே தூக்குனா தான் வந்து திரும்ப நார்மல் பொசிஷனுக்கு வரும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது ஆக்சுவலாக. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த மோட்டருக்கு வந்து 2 பக்கத்தில் சின்ன கேப் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூலயமா தான் அந்த ஹீட் எல்லாம் வெளியில் வருது. ஸோ நீங்கள் வந்து கண்டினியூஸாக வந்து ஒரு 1 ஹவர் இல்லை ஒரு ½ hour ஓட விட்றீங்க அப்படின்னா வந்து அந்த இடத்துல தான் கொஞ்சம் ஹீட் தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ க்ளோஸில் நிற்கிறீங்க அப்படின்னா வந்து அந்த ஹீட் வந்து உங்களுக்கு அந்த அந்த ஹோல்ஸ் வழியாக தான் வெளியில் வரும். ஸோ பட் ஆனால் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ஹீட் வராது. ஏன்னா இது பொறுத்த வரைக்கும் 2 லிட்டருங்கிறப்போ நம்ம வந்து ரொம்ப ஹெவி யூஸ் பண்ண மாட்டோம். அதுக்கு மேலே நம்ம ஹெவியாக யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா வந்து டேரெக்டாக கமர்ஷியல் யூஸ் 3 லிட்டர்ஸுக்கு போயிடலாம். ஸோ கீழே கொடுத்துருக்க அந்த ஸ்டாண்டுமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து டைல்ஸ்லலாம் வச்சுட்டு நம்ம இழுக்க முடியல. நல்லா வந்து அந்த ரப்பர் வந்து நல்ல குவாலிட்டி ரப்பராக இருக்குது. ஸோ அது நல்லா வந்து அந்த தரையோட பிடிச்சிக்குது. இன்கேஸ் நீங்கள் வந்து மூவிங்கை வந்து நல்லா ஓடுறப்போ அந்த வைப்ரேஷன் வந்து மூவ் ஆகுதா அப்படிங்கிற டவுட்லாம் வேணாம். சுத்தமாக நவர மாட்டுது. நம்மளே பிடிச்சி இழுத்தாலுமே அவ்வளோ சீக்கிரத்தில் நவர மாட்டுது. அதே மாதிரி சவுண்டுமே பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு இல்லை. நான் இதை வந்து இப்போ உங்களுக்கு ஆன் பண்ணியே காமிக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கவரோட டாப்பு ஃபுல்லாக வந்து பேக் பண்ணியிருக்கு. இதுதான் மேலே இருக்க கவரு. நீங்கள் வந்து செட்டப் வாங்குறப்போ இப்படி தான் வரும். இதே ஸ்டாண்டிங் பொசிஷன்லேயே தான் உங்களுக்கு வந்து கவர் பாக்ஸ்குள்ளார இருக்கும். ஸோ நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் இந்த எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிங்க. ஸோ செக் பண்ணிவிட்டு ஃபர்தராக நீங்கள் வந்து அடுத்த இதுக்கு போகலாம். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா வந்து டேரெக்டாக வந்து ரிட்டர்ன் கொடுத்துருங்க. ஏன்னா வந்து அந்த ரெண்டு ஃப்ரீ ஒரு கப்பும் அந்த மிக்சரும் வரும். ஸோ ப்ளஸ்ஸு இந்த ட்ரம்மு அதே மாதிரி ஸ்டோனு மேலே வந்து க்ளோசிங் நாபு இது எல்லாமே வந்து அதோட சேர்ந்து செட்டப்பாக வரும். ஸோ இது எல்லாத்தையுமே பார்த்துங்க. நான் அதுக்காக தான் தனித்தனியாக காமிச்சேன். நான் இப்போ இதை ஃபுல் அண்ட் ஃபுல் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை வந்து ரன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது எப்படி ரன் ஆகுது அப்படின்ட்டு இதோட சவுண்டையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் கம்ப்ளீட் செட்டப்பு. நம்ம ஸ்டோனை போட்டுட்டு மேலே அந்த க்ளோசிங் நாபை போட்டோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபுல்லாக நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இந்த கீழே இருக்க ட்ரம் எல்லாத்தையுமே இப்போ இது எம்டி கண்டிஷனில் ஓடக்கூடாது. ஸோ நான் அதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் ரைஸ் போட்டு அரைச்சி பார்க்கலாம் ஸ்டார்டிங்கில். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப ஹெவி ஸ்பீடெலாம் நம்ம சொல்ல முடியாது. பட் ஆனால் போடுற ரைஸ் வந்து ப்ராப்பராக வந்து அரையுது. ஏன்னா ஒரு சிலது பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். பட் ஆனால் ப்ராப்பராக ரைஸ் வந்து அரையாது. பட் ஆனால் இது வந்து ப்ராப்பராக அரையுது. உங்களுக்கு அந்த ஸ்பீடே தெரியும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து ரொம்ப ஹெவி ஸ்பீட் கிடையாது. பட் ஆனால் ப்ராப்பரான ஸ்பீட் தான் போயிட்டுருக்கு. ஏன்னா ஒரு சில கிரைண்டரில் பார்த்திங்கன்னா வந்து ஸ்பீட் கண்ட்ரோலே ஒரு சில கிரைண்டரில் கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக அது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மிக்ஸி மாதிரியே அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி கொடுக்குறாங்க ஒரு சில இதில். பட் ஆனால் இதில் அதெல்லாம் கிடையாது. ஜஸ்ட் நம்ம ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா இது மாதிரி ரன்னிங்கில் இருக்கும்போது நம்ம வந்து யூஸ் பண்ண வேண்டியதான். சவுண்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை நாய்ஸ்லாம் இல்லை, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. நம்ம ஒரு டேபிள் வச்சு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா வந்து ரொம்ப பக்காவான கண்டிஷனில் இருக்குது. ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி ரேட்டு நான் வந்து வாங்கினது பார்த்திங்கன்னா அமேசானில் 5750 ரூபாய்க்கு நம்ம வாங்கினோம். ஸோ இப்போதைக்கு எக்ஸாக்டான ப்ரைஸ் நீங்கள் வீடியோ பார்க்குறப்ப கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கிளிக் பண்ணி செக் பண்ணிங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 10 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம்குள்ளார தான் ஓட விட்டுருப்பேன். ஸோ அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு. ஸோ அதுக்குள்ளார கொஞ்சம் அரைஞ்சிருக்கு. ஸோ நான் திரும்பவுமே க்ளோஸரில் ஓட வைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து ஃபுல்லாக மூடினதுக்கப்புறம் இப்படி தான் வந்து அந்த க்ளோஸர் பொசிஷனில் இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம லோட் பண்ணியாச்சு. ஸோ ஃபுல்லாக வந்து நீங்கள் இப்போ ரைஸ் போட்டிங்க அப்படின்னாலுமே வந்து வெளியில் தெரிக்கல. ஏன்னா இப்போ ஒரு சில இதில் வந்து அந்த மூடியை போட்டிருந்தாலுமே அந்த மூடிக்கு வெளியில் வந்து இது வரும். ஆக்சுவலாக வந்து இதில் வந்து அப்படி வரல. ஆக்சுவலாக அந்த மூடி வந்து நல்லா கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணுது. பட் ஆனால் ரொம்ப நைஸான ஒரு டப்பர்வேர் மெட்டீரியல் மாதிரி தான் இருக்குது அந்த மேலே இருக்க மூடியுமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து. பட் ஆனால் அதை தாண்டியுமே அது வெளியில் எதுவுமே வரலை ஆக்சுவலாக. ஸோ இப்போ நம்ம வெளியில் எடுக்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபைனலாக நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஸ்டோனே ஃபில் ஆகிற அளவுக்கு ரைஸ் கொடுத்து நம்ம அரைச்சோம். ஸோ இது ஏன்னா வீடியோக்காக தெரியணுங்கிறதுக்காக. ஸோ நீங்கள் இப்போ பார்க்கலாம் நல்லா அரைப்பட்டுட்டு. ஸோ ஆக்சுவலாக நீங்கள் கொடுக்குற ஒரு 5750 ரூபாய்க்கு இது ஒர்த்தான ப்ராடக்ட் தான். ஸோ இதில் வந்து கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா கொஞ்சம் நமக்கு வந்து அது கவுந்துருமோங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அந்த டைம் மட்டும் நீங்கள் வெளியில் எடுக்கிறப்ப மட்டும் நீங்கள் வந்து ப்ராப்பராக இந்த மாதிரி சைடில் அந்த நாபை ஒரு கையால் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எடுக்கணும். ஸோ இது கொஞ்சம் பழகிற கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து தான் அதை ஹேண்டில் பண்ணணும். மற்றபடி வந்து இந்த ப்ரைஸுக்கும் இந்த கம்பெனிக்கு ஆல்ரெடி ப்ரீமியருங்கிறது நல்லா ஒரு அளவு பேர் போன கம்பெனி தான். ஸோ அதனால் நம்ம வந்து பயப்படாமல் எடுக்கலாம். இன்கேஸ் நீங்கள் வந்து வாங்குறதுக்கு முன்னாடி சர்வீஸ் சென்டரு அதேமாதிரி வாரண்ட்டி எப்படி க்ளைம் பண்ணுறதுங்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் பார்த்துங்க. ஸோ பார்த்துக்கிட்டு வாங்குறது ரொம்ப நல்லது. ஸோ மற்றபடி வந்து ப்ரைஸிங் நான் சொல்லிட்டேன். இதோட அட்வான்டேஜ் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இதோட டிஸ்அட்வான்டேஜும் நான் வந்து சொல்லிட்டேன். இதோட ஸ்பீடு தான். ஸோ ஸ்பீடு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் ப்ராப்பராக வந்து கிரைன் ஆகுது. ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.